வணக்கம் நண்பர்களே, சிவசக்தி மேட்ரிமோனி வழங்கும் இலவச திருமண வரங்களை பற்றி வாங்க பார்க்கலாம். பெயர் ஹேமதர்ஷினி, வயது 28, ராசி கும்பராசி, ஜாதி உடையார் இனத்தை சார்ந்தவங்க. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் மற்றும் மறுமணமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இது இவங்களுக்கு முதல் மனங்க. முகவரி திருப்பூரில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்தமாக வீடு நிலம் வசதி உண்டுங்க. இவங்க உடன் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அக்கா மட்டும்தாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. பெற்றோர் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் தாங்க ஒர்க் பண்ணிட்டு வராங்க. இவங்களுக்கு மந்த்லி இன்கம்னு பார்த்தீங்கன்னா 2 lakh மேலே வந்துக்கிட்டு இருக்குங்க. கார் பங்களான்னு நல்ல வசதியுள்ள குடும்பத்து பெண்ங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, படிப்பு அவசியம் இல்லை, வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி தடை இல்லைங்க, வயது வரம்பு தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தன்னை அன்புடனும் அக்கறையுடனும் பார்த்து கொள்கிற நல்ல அன்பான மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல குணமுள்ள பெண்ணும் கூட நல்ல பண்புள்ள வீட்டோட மணமகனை எதிர்பார்க்குறாங்க. மேலும் விவரம் அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள மெயிலடை கான்டாக்ட் செய்து மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனல் மூலம் வாழ்க்கை துணை அமைய கடவுளை மனதார பிரார்த்திக்கிறோம். வாங்க நண்பர்களே, அடுத்த வரங்களை பற்றி பார்க்கலாம். பெயர் திவ்யாஸ்ரீ, வயது 31, ராசி மேஷ ராசி, ஜாதி நாயுடு இனத்தை சார்ந்தவங்க. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா எம்சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வராங்க. திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இது இவங்களுக்கு முதல் மனங்க. முகவரி பழனியில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்தமாக வீடு நிலம் வசதி உண்டுங்க. இவங்க உடன் பிறந்தவன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தம்பி மட்டும்தாங்க. அவங்களும் படிச்சுட்டு வராங்க. இவங்களுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா அப்பா ப்ரைவேட் கம்பெனியில் தாங்க இருக்காங்க. ரியல் எஸ்டேட் ஒர்க்கும் பண்ணிட்டு வராரு. இவங்க ஒரே பெண்ணுங்கிறதுனால வீட்டோட மாப்பிள்ளையே எதிர்பார்க்குறாங்க. நல்ல வசதி கார் பங்களான்னு வசதியுள்ள குடும்பத்து பெண்ங்க. நல்ல குணமுள்ள பெண்ணும் கூட. இவங்களுடைய எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, போதுமான அளவு வசதி இருந்தாலும் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி தடையில்லைங்க, வயது வரம்பு தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. படிப்பும் அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தன்னை அன்புடனும் அக்கறையுடனும் பார்த்து கொள்கிற நல்ல அன்பான மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரம் அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள மெயிலடி கான்டாக்ட் செய்து மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.